ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பழமொழி, பனை மரத்துக்கு கீழே நின்று பாலையே குடித்தாலும் பார்க்குறவங்க அதை கல்லுன்னு தாங்க சொல்லுவாங்களாம். இந்த பழமொழிக்கான அர்த்தத்தை தான் பார்க்க போகிறோம். நம்ம செய்கிற காரியம் எவ்வளோதான் நல்லதுன்னாலும் நம்ம செய்கிற இடமும் செய்கிற சூழ்நிலையும் சரியாக இல்லைன்னா நல்ல பெயர் கிடைக்காதுங்க. நல்ல பேர் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, மாறா அது நமக்கு கெட்ட பேரை தான் சம்பாரித்து கொடுக்கும். உதாரணமாக ஒரு பாம்பு புத்துக்கு பக்கத்தில் ஒரு கயிறே கடந்தாலும் நமக்கு சட்டுன்னு அதை பார்க்கும் பொழுது பாம்புன்னு தாங்க தோணும். அதே மாதிரி தான் பனைமரத்துக்கு அடியில் நின்று நம்ம பாலையே குடித்தாலும் அது வெள்ளை கலரில் இருக்கிறதுனால நம்ம இருக்கிற இடத்த பொறுத்தும் அதை கல்லுன்னு சொல்லி நம்மளை குடிக்காரன் தான் சொல்லுவாங்க. இதே மாதிரி மேன் மக்கள் நல்லவர்கள் எல்லாருமே நல்லவங்களோட பழகணுங்க. தீயவங்களோட பழகும் போதோ பேசும் பொழுதும் நம்மளும் அப்படித்தாங்கிற ஒரு பிம்பம் உருவாகிடும். அதை விளக்குற விதமாக தான் இந்த பழமொழியை சொல்லியிருக்காங்க. சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.